ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தூதுவளை ரசம் எப்படி செய்கிறதுன்னு தான் சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா தூதுவளை இலை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கணும். இது வந்து மொசுக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. கிராமத்து சைடில் கிடைக்கும். இது ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கணும். அப்புறமா பார்த்திங்கன்னா தாத்திரி தலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு 7 இல்லைன்னா 8 தலை தான் எடுத்துக்கணும். அதிகமாக சேர்க்கக்கூடாது. கொள்ளு ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. என்னோடய கையில் ஒரு கை அளவு எடுத்துருக்கேன். கொத்தமல்லி வந்து 2 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன் எடுத்துருக்கேன். ஒரே ஒரு கிராம்பு மட்டும். இது பார்த்திங்கன்னா சுக்கு. நான் வந்து பாப்பா தம்பி எல்லாத்துக்கும் கொடுக்குறேன் அப்படிங்காட்டி மிளகு சுக்கு எல்லாமே குறைவான அளவு தான் எடுத்திருக்கேன். வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 10லேருந்து 15 வெங்காயம், ஒரு 6-7 பல் பூண்டு. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து பச்சையாக அரைச்சிக்கணும். நம்ம வணக்கியும் அரைக்கலாம், இருந்தாலும் பச்சையாக அரைச்சிட்டோன்னா நல்லது. பேஸ்ட் அரைச்சிட்டு வந்துட்டு கொஞ்சமாக கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரே ஒரு மிளகா தான் போட்டிருக்கேன். தம்பி பாப்பாலாம் சாப்பிடணும் அப்படின்றது இல்லையா, இல்லை காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகா சேர்த்துக்கோங்க. வணங்கினதுக்கப்புறமா அரைச்சிட்டு வந்து பேஸ்ட்டு சேர்த்து தண்ணி சேர்த்து, இந்த குழம்போட ஸ்ட்ரக்சர் பார்த்திங்கன்னா தண்ணி மாதிரி வைக்கணும். ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திக்கோங்க. குழம்போட ஸ்ட்ரக்சர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். அதாவது கொதித்து வர்றதுக்கு முன்னாடி பச்சையாக அரைச்சி ஊற்றுறதுனால இது வந்து நல்லா கொதித்து வரணும், அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு. இது பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு மட்டும்தான் ஊற்றி சாப்பிடணும், இல்லைன்னா வெறும் சூப்பாக அப்படியே குடிக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து இந்த ஸ்ட்ரக்சர் வந்ததும் ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சாப்பாடு எடுத்துகிட்டு குழம்பு வந்து கொஞ்சம் நிறையா வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். உங்களுக்கு நைட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா தான் வந்து எஃபெக்ட் அதிகமாக இருக்கும். இது வந்து தேரத்தவலை இருக்கிற லேடிஸ் வந்து இதை வந்து மிதிக்கக்கூடாதுங்க, பார்த்து நடக்கணும். தேங்க்யூ.